பரலோக தகப்பன் இயேசுவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே ஒரு உயிருள்ள வார்த்தை, சங்கீதம் 23:6. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். இந்த நாளிலும் கூட கர்த்தர் சொல்கிறாரு, இந்த உலகத்தில், இந்த பூமியில் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் உயிரோடு இருக்கீங்களோ அவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடரும். தீமை தொடர்வது கிடையாது, வேதனை தொடர்வது கிடையாது, பலவீனை தொடர்வது கிடையாது, சஞ்சலமும் தவிப்பும் தொடர்வது கிடையாது, நெருக்கம் தொடர்வது கிடையாது, கவலை தொடர்வது கிடையாது, பிரச்சனை தொடர்வது கிடையாது, கடன் பிரச்சனை தொடர்வது கிடையாது. மாறாக உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் சொல்றார், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை மட்டும் கிருபை மட்டும் தொடரும். தகுதியில்லாத நம்மளை தகுதிப்படுத்தின அந்த கிருபையின் தேவன் நன்மை, அற்புதங்கள், அதிசயங்கள், சுகம், சந்தோஷம், சமாதானம், உயர்வு, மேன்மை, வெற்றி, இதுதான் நம்மளை தொடரும் என்று அவர் சொல்கிறார். அதனால் பயப்படாதிருங்கள். இந்த காலவெளியில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, உங்களுக்கு இந்த பூமியில் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் உயிரோடு இருக்கீங்களோ அவ்வளோ நாளைக்கு உங்களுக்கு நன்மையும் கிருபையும் தொடரும் அப்படின்ட்டார். பின்னோக்கி வந்து கொண்டே இருக்கும், உங்கள் பின்னால் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பயப்படாதிருங்கள். தீமை உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது, பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் வராது. நன்மை மட்டும்தான் வரும், சுகம் மட்டும்தான் வரும், சமாதானம் மட்டும்தான் வரும், செழிப்பு மட்டும்தான் வரும். துக்கம் வராதுங்க. ஏன்னா உன் ஆக்கினைகளை அகற்றி விட்டேன், உன் சத்துருக்களை விலக்கி விட்டேன், தேவன் நடுவிலே வாசம் என்னபடி இனிமேல் நீங்கள் தீங்கை காண மாட்டேங்கன்னு சொல்லியிருக்கிறார். அதனால் தீங்கு உங்களுக்கு வராது, தைரியம் வருங்கள். இந்த கால வேளையிலே உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனை சப்பாமை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னதரை துதிக்கிறேன், உயர்ந்தவரை துதிக்கிறேன், அற்புதரை துதிக்கிறேன். தகப்பனை ஜீவனோட நாளெல்லாம் நன்மையை கிருபையும் தொடரும் என்று சொல்லியிருக்கிறீங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையை தாங்க, கிருபையை தாங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஜெயத்தை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.